ஏங்க சப்வேங்க. ஓகே ரெடியாக இருங்க. நம்ம பைக்கோட அது என்னது எக்ஸ்காஸ்ட் போடல, பட் ஆனால் அது வந்துட்டு சவுண்டு எப்படி கேட்குன்னு பாருங்கள். ஜம்முன்னு இருக்கும் சவுண்டு. கேட்குதா எப்படி? ஓகே கைஸ், என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி வந்து நம்ம தம்பி ஒருத்தன் கால் பண்ணான். எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். எங்கள் ஊருக்கு வரலையா, வந்துட்டுருக்கேன்னு சொன்னீங்க, என்னாச்சு அப்படின்னு. இல்லைடா இப்போ தான் வந்துட்டுருக்கேன், இப்போ தான் வந்துட்டு வாடிப்பட்டியே வர போகிறேன், மதுரையை வரணும்டா, வந்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேண்ணே, மதுரையில் தான் இருப்பேன், நான் மதுரையில் தான் இருக்கேன், நானே என்னை போகும்போது பிக்கப் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேடா, நான் ஒரு 4 மணிக்குள்ளே வந்துடுறேன், வந்துட்டு உன்னை எப்படி பிக்கப் பண்ணிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொன்னேன். என்னை வெயிட் பண்ண வச்சுருவாத, அவ்வளோதான், நீ வந்து முன்னாடி வந்து பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணு அப்படின்னு. ஸோ அவனுக்கு வந்து இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவனுக்கு வந்து தெரியவே தெரியாது. அந்த கோப்ரோ மாட்டிட்டு இப்போ தான் கோப்ரோ வந்து ஹெல்மெட்டில் அட்டாச் பண்ணிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகிறோமா நேட்டிவுக்கு. ஸோ அவனோட ரியாக்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் தெரியும். கண்டிப்பாக அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான், என்னென்ன சொல்கிறான்னு மட்டும் பாருங்கள். நான் கேட்டால் அது கோப்ரோ வந்து ஆஃபில் தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். அவன் என்ன சொல்கிறான்னு மட்டும் பார்க்கலாம். நல்லா ஜாலியான ஒரு கேரக்டர், ஃபன்னாக பண்ணுவானுங்க. ஓகே, இப்போ எதுக்கு நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நம்மளோட ரிலேட்டிவ் வீடு இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குங்க. ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு பறக்க வேண்டியதான், மதுரையை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இந்த விலாக் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பெரிய விலாகாக வருதுன்னு நினைக்கிறேன். தெரியல இது எப்படி போடுறது அப்படின்னு, ஒரே வீடியோவாக போடுறதா இல்லை 3-4 வீடியோவாக போடுறதா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். கோப்ரோ, இன்னொன்று கோப்ரோ பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. ஏன்னா வந்துட்டு நான் இப்போ இது 2வது நாள் தான் நான் இந்த கோப்ரோ யூஸ் பண்ணுறது. பட் ஆனால் வெறியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படின்னா, சார்ஜர் பேட்ரி வந்து வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்துட்டு ஒரு 2-3 பேட்ரி இல்லை 4-5 பேட்ரி கூட வச்சுக்கணும். அதாவது லாங் ட்ரைவ் போகிறீங்க, ரொம்ப தூரம் போகிறீங்க, எங்கேயுமே ஸ்டே பண்ண போகிறது இல்லை அப்படின்னா பேட்ரி வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்கிறத விட இது வந்து 2.7Kல எடுக்கிற வீடியோ. ஸோ இதுக்கே வந்துட்டு நான் இப்போ வந்து ஒரு நிமிஷம் இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 72 இருக்கும்போது திண்டுக்கல்ல, அதாவது அங்கே தம்பி வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு 72% இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 27 தான் இருக்குது. ஸோ நான் இப்படியுமே வந்து ஃபுல்லாலாம் விளாக் பண்ணல, பாதி அப்போ கட் பண்ணி தான் மேக் பண்ணிட்டுருக்கேன். பட் ஆனால் இதுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இப்போனா 5.3Kலாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் சார்ஜிங் டைம் 5.3K எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு அவ்வளோதான். செத்த நேரம் தான், 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் முடிஞ்சு. அதோட அடுத்து நீங்கள் புதுசாக தான் ஓகே மறுபடியும் இன்னொரு பேட்டரி தான் போடணும். ரொம்ப ரோல் ஆகுதுல்ல, ஐயோ கடவுளே. ஓகே, இதுக்குள்ளே போகிறோன்னா மாமா இங்கே தான். இங்கே இருங்க, எவ்வளோ டிராக்டருங்க. ஓகே சரி, என்னடா இவ்வளோ பேர் இருக்காங்க. நிறைய டிராக்டர் இருக்குது. ஓ, ட்ரெயினில் வந்து இறங்குற டிராக்டரா? ட்ரெயின்லேயே வரும் டிராக்டரு? தெரியல. இங்கே தானே வேலை. என்ன இங்கே டிராக்டராக நிற்கிது? வெளிநாடு போகுதுல டிராக்டரு. சரி, இங்கேருந்து ஏற்றிட்டு போவாங்க, இங்கே வந்து ட்ரெயின் நிற்கும். வெளிநாடு போகுதா? ஆமாம். அந்த டிராக்டரா? ஆமாம், வெளிநாடுலாம் போகுதா? நான் கூட ட்ரெயின்லேருந்து இறங்கியிருக்குன்னு நினச்சேன். அங்கேருந்து வரும், டாட்டாலேருந்து வந்து நிப்பாட்டுவாங்க. சரி, நிப்பாட்டி இங்கே ட்ரெயின் வந்து நிற்கும். இன்னும் வரல, எல்லாருமே இன்னும் வந்துட்டு இருக்கோம். சரி, ஆமாம். இப்போ என்ன இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து நான் வந்து சொல்லி ஆகணும். நீ எதை தாண்டா எதை தான் சொல்லாமல் இருக்கிற, எல்லாத்தையும் சொல்லி ஆகணும் தான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து என்னோடய அம்மாவோட ஊர் வாடிப்பட்டி. ஸோ இந்த ஊரில் வந்துட்டு சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு எப்படி சொல்கிறது, பயங்கரமாக இங்கே வரணும், அம்மா கூட்டு போங்கன்னு அழுகிறது இந்த ஊருக்கு வர்றதுக்காக. அப்படி அழுதுட்டு இந்த ஊருக்கு வருவான். இன்னும் ஊருக்கு போகலை, இன்னும் உள்ளே போகணும். பட் ஆனால் ஊர் பயங்கரமாக இருக்கும். இப்போலாம் வர்றதே இல்லைங்க, இங்கே வர்றதே கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு +1 +2 வரைக்கும் வந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போலாம் வர்றதில்லை. ஏன் கேட்டிங்கன்னா வந்துட்டு ரீசனே கிடையாது. என்னத்தையும் இங்கே போய்கிட்டு அப்படின்னு. இந்த ஆற்றுலலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி வரும். இந்த ஆற்றுலலாம் பயங்கரமாக தண்ணி வரும். இது ஃபுல்லாமே பயங்கரமாக குளிக்கிறது, எதிர் நீச்சல் போடுறது, ஜம்முன்னு பசங்க கூட வந்துட்டு. அப்புறம் 3ஆவது நாள் பார்த்திங்கன்னு வச்சு, இங்கே வந்து மே மந்த் வந்து ஃபெஸ்டிவல் வரும். 3ஆவது நாள் பார்த்திங்கன்னு வைங்களேன், இந்த அத்தை பொண்ணு மாமா பொண்ணுலாம் இருக்காங்கல்ல, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு மேலே வந்துட்டு நம்ம வந்து
மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, கலர் பொடி பூசுறது அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இங்கே உள்ள பசங்க கூட நல்லா பழக்கமாயிடுச்சு. ஆமாம், அடிக்கடி வந்தோன்னு ஒரு நல்ல பழக்கம். அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு மாப்பிள்ளை என்னோட முறை பசங்களாம் முறை பசங்களாக இருப்பாங்க. முறை பொண்ணு பண்ணதில்லை, முறை பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இதெல்லாம் இருக்கும், சாக்கடை இருக்கும், அப்புறம் வந்துட்டு அது என்ன இது தண்ணி இருக்குல்ல, சமைச்சிட்டு போடுற தண்ணி, அந்த தண்ணியில் தூக்கிட்டு வந்து அப்படியே மண்டையில் ஊற்றி விட்ருவாங்க. அப்படியே அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுக்காகவே வந்துட்டு அம்மா எப்படி சொல்கிறதுன்னா, கதவை லாக் பண்ணிட்டு உள்ளே இருந்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய ஊரில் நடக்குதுன்னு. ஆமாம், ஆனால் நம்ம ஏரியா பக்கம் அந்த மாதிரிலாம் கிடையாது. திருவிழா வைக்கிறாங்களா, அவ்வளோதான் இருந்துச்சு. மற்றபடி இந்த 3 நாள் மஞ்சள் பூசுறது அதெல்லாம் கிடையாது. பட் ஆனால் இங்கே பயங்கரமாக இருக்கும். இதுதான் இங்கே தான் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாடுவாங்க. இதுதான் நம்ம அம்மாவோட ஊர். வந்து கிட்டத்தட்ட நான் போன இயரும் வரல, வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 இதுலேயும் இது சின்னோண்டு ஆற்றுலேயும் தண்ணி வருங்க. இதுலேயும் குளிக்கிறது ஜாலியாக. இதெல்லாம் பாருங்கள், இப்போ தண்ணியே வராது போல். கிட்டத்தட்ட நான் வந்துமே இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2-3 வருஷமா? ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்னா இப்படி வந்து ஸ்டேப்லாம் பண்ணதில்லை, அப்படியே போயிடுவேன். சரி, ஓகே. சித்தி வீடு உள்ளே தான் இருக்காங்க. சித்தி பார்த்துட்டு அப்படி கிளம்ப வேண்டி தான். ஓகேங்க, ஸோ வந்தாச்சு. வந்துட்டு மாமா சித்தி எல்லாரையும் பார்த்தாச்சு. அந்த ஊருக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு, மழையெல்லாம் பார்த்தீங்கல்ல விரியாக இருக்கா. ஸோ அடுத்து எப்போ வருவேனே தெரியாது இந்த ஊருக்கு. அப்படியே கிளம்ப வேண்டி தான். இப்போது இந்த வே வந்து எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நேராக சோழவந்தான் போயிட்டு சோழவந்தான்லேருந்து அப்படியே மதுரை ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம வாட்டுக்கு. ஆக்சுவலாக அது வழியே போகலான்னு தான் பிளானு. சரி, எப்போவுமே மெயின் ரோட்டில் தானே போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டைம் இது வழியே போகலாம் அப்படின்னு தாங்க. ஸோ இது உங்ககிட்ட இந்த பக்கமே போயிடலாம் அப்படின்னு இது வழியே கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வெறியாக இருக்கா. அதுக்காக தான் என்கிட்ட வந்தது, உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே. இங்கே வருங்க, அரே நம்ம ஊரில் தான் இருக்குமா, இருக்கவே இருக்காது. அப்படியே ஒன்றும் இல்லைங்க, அந்த திடீரில் ஒரு வீடு, அந்த வீடு மாதிரி அந்த சென்டரில் ஒரு வீடை கட்டிட்டு ஜம்முன்னு அப்படியே பயங்கரமாக வாழணும். அப்படியே மஜாவாக இருக்குங்களா, அது பெரியா இருக்கும். ஐயோ இங்கே பார்த்துக்கிட்டு இங்கே ஒரு இடடே. ஓகே, கோப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தேன். பட் ஆனால் இது வந்து 10% தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆஃப் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு அடுத்த பேட்ரி மாற்றணும். அடுத்த பேட்ரி மாற்றினா அதுக்கடுத்த பேட்ரி ஒன்று தான் இருக்குன்னு 2 பேட்ரி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ முடிச்சு சப்வே சப்வேங்க. ஓகே, ரெடியாக இருங்க. நம்ம பைக்கோட அது என்னது எக்ஸ்காஸ்ட் போடல. பட் ஆனால் இது வந்துட்டு சவுண்டு எப்படி கேட்குன்னு பாருங்கள். ஜம்முன்னு இருக்கும் சவுண்டு. கேட்குதா எப்படி? வாவ், இதுக்கே எப்படின்னா இஞ்சாலாம் எடுத்து திருவுன்னு வச்சுக்கோங்க, பங்கமாக இருக்கும் சவுண்டு. நல்லா இருக்கு சவுண்டு மட்டும்தான், சவுண்டுக்கு தான் காசு. ஓகே, எத்தனை சார்ஜ் இருக்குன்னு தெரியல. அது வேறு பதக்குன்னு இருக்கு. அப்படியே லெஃப்ட் எடுத்து பார்க்க வேண்டியதாங்க. இந்த பக்கம் வியூ பயங்கரமாக இருக்கும். எப்படின்னு தெரிஞ்சு ஐயோ டே என்னடா அது ஏங்க, என்ன ரோடு இப்படி இருக்குது? நான் வராமலே இருந்திருப்பேன், அங்கேயும் போயிருக்கலாமோ. அரே யார் சங்கடம். ஸோ கோப்ரோட அன்பாக்சிங் வீடியோ, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை, அதாவது என்ன சொல்கிறது, அடாப்டரு சம்திங். மற்றாடி ப்ரோ ஏன் ப்ரோ பயந்துட்டாங்க. கோப்ரோ, அப்புறம் வந்து அடாப்டரு, அப்புறம் வந்து மைக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம சேனலுக்கு வந்துட்டு உள்ளே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்பாக்சிங்கில் வந்து எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். எது என்னென்ன ரேட்டு வருது அப்படின்ட்டு. ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க, லைக் போடாதவங்க லைக்கை போட்டுவிட்ருங்க. ஓகேங்க, எப்படியும் வந்துட்டு ஃபுல்லாமே இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு, ஆனால் இந்த வியூலாம் பார்க்கணும், ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கிட்ட வர்றதே. இந்த பக்கம் வந்தால் அது என்னென்னா ரோடு இப்படி இருக்குது. இப்போ பேசாமல் நம்ம அதுலேயே போயிருக்கலாம்டா சாமி. என்ன சாமி இப்படி நடக்குது? இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு தெரிலங்க, வெறுப்பு. ஆனால் இந்த மாதிரி வெளியிலலாம் வந்துட்டு அது என்ன எக்ஸ்பல்ஸ் ஒரு பைக் ஓட்டினது கிடையாது. பட் ஆனால் ஆஃப் ரோடு பைக் அதான் நினைக்கிறேன். அதுதான் அதை போட்டு ஓட்டினோம்னா
நம்ம வாட்டுக்கு மேடு தாவு மேடெல்லாம் அடிச்சு ஏற்றி போயிட்டே இருக்கலாம். கிட்டு அவரை பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக போகிறாருன்னு. போயிடலாமா, பிடிச்சிடலாமா அவரை? ஐயோ, ஃபுல்லாக இங்கெல்லாம் விவசாயம் தாங்க. ஆனால் இங்கே பார்த்துட்டு வந்து நான் வந்து அதாவது யாரும் இல்லை, நான் வந்து நினைக்கிறேன் என்ன தெரியுமா, இங்கே பார்த்துட்டு நம்ம ஊரை பார்க்கும்போது நம்ம ஊரில் வந்துட்டு மழை பெஞ்சால் மட்டும்தான் விவசாயமே. மழை பெய்யலை முடிஞ்சு எல்லாமே. பட் ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. முப்போகம் கிடையாது. அது என்ன சொல்கிறது, கிணத்தை வச்சு நல்லா ஜம்முன்னு வாழ்ந்துட்டுருக்காங்க எல்லோரும். அதான் இந்த பக்கம் ஒரு வீடு கட்டி நம்மளும் வாழலாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்படி யாருக்கெல்லாம் நிறைய பேருக்கு தோணிருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இயற்கை விரும்பாத யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே சரி இந்த மாதிரி லொக்கேஷன் இப்போ நான் காமிச்சில்ல, அந்த பக்கம்லாம் வந்து அங்கே வீடு கட்டுன்னு காமிச்சில்ல, அங்கெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்னதான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடத்துல அமைதியாக சைலண்ட்டாக ஒரு வீட்டை கட்டிட்டு அப்படியே ஜம்முன்னு வாழணும் அப்படி தான் சொல்லுவாங்க எல்லாருமே. மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. எங்கே வந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரைக்கு வந்தாச்சுங்க. மதுரைக்கு உள்ளே இன்னும் வரல, அவுட்ரு தான். இது என்ன திருமங்கலமா, ஃபாத்திமா காலேஜ். ஸோ ஃபாத்திமா காலேஜ் ரோடு தான் இது. அப்படியே இந்த சப்வே தான் நினைக்கிறேன். ஆமாம், பாருங்க மேலே ஜம்முன்னு போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்திருக்கலாம், இந்த ரோட்லேயே வந்திருக்கலாங்க. தேவையெல்லாம் போட்டுட்டு அது வழியே வந்து ஃபுல்லாக வந்து என்னத்தை சொல்ல, ரோடு ஃபுல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன்ட்ட வழி தெரியாமல் இது மதுரை ஆக்சுவலாக அங்கே வந்து 2 வே பிரிஞ்சிச்சு. நான் வந்துட்டு ஆனால் இது மதுரைக்கு எப்படி போகிறது அப்படின்னு கேட்டேன். மதுரையா இல்லை அதுக்கு 2 வழி இருக்குது தம்பி, இங்கிட்டு போனால் எந்த மதுரையில் எங்கே அப்படின்னு கேட்டார். பண்ண புரியல, மதுரை தான் போகணும் அப்படின்னு சொன்னேன் நான். மதுரையில் வந்து ஃபாத்திமா காலேஜா இல்லை ஏதோ பேர் சொன்னார், சரியா எனக்கு புரியல. நான் ஃபாத்திமா தான் அப்படின்னே. அப்போ இந்த வழி தான் அதிலேயே போங்க தம்பி அப்படின்னாரா. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு அழுத்திட்டு வந்தாச்சு கைஸ். ஓகே, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். போயிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டு போயிட்டு தம்பிக்கு அப்படியே ஒரு கால் போட்டுட்டு ஃபாத்திமா காலேஜில் போயிட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே ஒரு கால் பண்ணிவிட்டு அவனுக்கு, எங்கடா இருக்க, கொஞ்சம் நான் வந்துடுறா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி தம்பியை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நான் இந்த வழியில் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே இந்த வழியும் இல்லை, எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி அது என்னது, இது என்ன தடுப்பூச்சி வரதானே இது பேர் இங்கிலீஷில் என்னன்னு தெரியல. ஆனால் இது பக்கத்தில் போகணுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பைக்கோட எக்ஸாஸ்ட்டு நல்லா கேட்கும், டட்டு. ஸோ அதுக்காகவே அப்படின்னா அப்படி நல்லா ஒதுக்கிக்கிட்டு போகிறது ஜம்முன்னு. எப்படி அப்படி போகும். ஓகே, கிரிஞ்சாக இருக்கோ? ஓகேங்க, யாராவது புதுசாக வந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நானே புதுசு தான். ஸோ அதனால் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணியிருக்கேன், நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் சரி. என்ன ப்ரோ இப்படி கிரிஞ்சு பண்ணுற, என்ன ப்ரோ இப்படி பண்ணுற, என்ன ப்ரோ அப்படி பண்ணுற, எதாக இருந்தாலும் சரி கமெண்ட் உங்களுக்காகவே இருக்குது. கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க ப்ளீஸ். பேட்ரி மாற்றணும், பெட்ரோல் போடணும், அப்புறம் பேட்ரி மாற்றணும், சார்ஜ் போடணும், எடிட் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குங்க. இத்தனை வேலை முடிச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒரு 5 நிமிஷம் இல்லை 8 நிமிஷம் வீடியோ கொடுக்குறதுக்குள்ள எப்பா அதில் வந்து பார்த்து கொடுக்கணும். இது ஓகேவா அப்படின்னு. பரவாயில்ல, பார்க்கும்போது நம்ம வந்து ஆக்சுவலாக நானும் ஒரு எனக்குமே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ஆடியன்ஸாக இருந்து மோட்டோ விளாகர்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆசையாக இருக்கும். அதுபோல் என்ன சிம்பிள் மேட்ரு தானே, பைக் எடுக்கிறாங்க, ஓட்டுறாங்க, ஜம்முன்னு ஹெல்மெட்டை மாட்டுறாங்க, வீடியோ போடுறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ தானுங்க தெரியுது இவ்வளோ இருக்குன்னு. பேசிகிட்டு இருக்கும்போது இங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எப்படி சொல்கிறது, ரோட்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் கேமரா எங்கிட்டு விழுந்துருமோன்னு ஒரு பக்கம் பயம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுறா, அப்புறம் சார்ஜ் நிற்காதுடா, பேட்ரி வேறு டவுன் ஆகிடும்டா, அடுத்து விளாக் எடுக்க முடியாதுடா அப்படிங்கிற ஒரு தாட்டி வேறு ஒரு ஓரமாக ஓடிக்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இதுவும் ஒரு விதமாக ஜாலியாக தாங்க இருக்குது. அப்படியே எப்படி சொல்கிறது, இப்போ எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு பின்னாடி யாருமே பில்லியன் ரைடர் யாருமே கிடையாது, சோலோ தான். ஆனால் வந்துட்டு இப்படி பேசிகிட்டே போகிறோமா, விளாக் பண்ணிட்டே போகிறதுனால ஒரு ஜாலியாக இருக்குது. நம்ம யார்கிட்டே பேசிகிட்டே போகிறோம் அப்படின்ட்டு. ஓகே, நமக்கு கூட யாரோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அது வந்து நீங்கள் வந்துட்டு பண்ணி பார்த்தா தெரியும் கண்டிப்பாக. நான் ஏன்டா பண்ணணும், சில பேர் கேட்பாங்க, நான் ஏன்டா பண்ணணும் அதை, நீ பண்ணுறேன்னா அது உனக்கு ஏதோ ஒன்று பண்ணுற, நான் ஏன் அதை பண்ணணும், என்ன ஏன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சில பேர் மைண்ட் வாய்ஸ் இருக்கும்.
அதுக்கு ஆன்சர் வந்து எதுவுமே கிடையாது. ப்ரே பண்ணிக்கணும். 108 போனால் என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணிக்கணும். இதுக்கு போயிட்டு கால் பண்ணிவிட்டு சைடில் நிப்பாட்டிட்டு கால் பண்ணுறேன். எங்கடா இருக்க? எவ்வளோ நேரம் ஆகும் வர்றதுக்கு? ஒரு 20 நிமிஷம். 20 நிமிஷம் ஆக மாட்டே. என்னடா? சரி ஓகேடா, வாடா வாடா வாடா. நான் ஃபாத்திமா காலேஜில். சரி ஏதாவது ஜூஸ் தான் வாங்கிட்டு வா. வாங்கி வச்சுக்க ரெடியா. மாசா இல்லைனா இது ஃபிஷ்ஷு. எது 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 புரியல புரியல. மாஸ் என்ட்ரி கொடுக்கவா? ஓகேடா ஓகேடா. மாஸ் என்ட்ரி ஒன்றும் இல்லைடா. ஏன்டா டே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குடா. சரி ஓகேடா ஓகேடா ஓகேடா. ம் ம் ஓகேடா ஓகேடா. ம் பாசக்கார வேலையாங்க, ரொம்ப பாசக்காரங்க. மாஸ் என்ட்ரி கொடுக்குவான் பார்த்தீங்களா? என்னத்த மாஸ் என்ட்ரி கொடுக்க. சரி ஓகே, அங்கே நான் போயிட்டு நான் விளாக் பண்ணுறேன்.